lovelies, welcome back to our channel. Today நம்ம ஆங்க்ரி பேர்டோட செகண்ட் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ட்ரீம்குள்ளே போகலாம். லாஸ்ட் சீனில் மட்னி எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க ஃப்ளைட் எப்போ வரும்னு. அவங்க ஃப்ளைட் 15 minutes லேட், ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பாய்ஸும் வெயிட் பண்ணுறாங்க. 3 பேரும் மாஸ்க் போட்டு வந்திருக்காங்க, ஏன்னா அவங்க செலிப்ரிட்டி. அப்போ வி சொல்கிறாரு, டே ஜிமினா, உன் பேச்சை கேட்டு தான்டா வந்திருக்கோம், ஏதாச்சும் சொதப்பலாச்சுன்னா கொய்யால உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்கிறாரு. நம்ம ஜேகே சொல்கிறாரு, டே வி, ஒரு பொண்ணு கூடவாடா நல்லா இருக்காது, பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஃப்ளைட்டும் வந்துடுது. எல்லா இண்டியன்ஸும் லைனாக வராங்க. நம்ம ஜேகேவும் வியும் வர எல்லாரையும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போது அங்கே ஷார்ட்டாக ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணை பார்த்து ஜேகே சொல்கிறாரு, டே ஜிமினா, உனக்கு ஏற்ற பொண்ணு வராடா, இவளையே நீ கரெக்ட் பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஜிமினா சொல்கிறாரு, டே அட்டைப்பூச்சி மண்டை, நீ எதை பற்றி வேணால் பேசு, என் ஹைட்டை பற்றி மட்டும் பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. 2 பேரும் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ தான் உங்கள் என்ட்ரி, நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வரீங்க. வி தான் உங்களை ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. பார்த்த உடனே ஃப்ளாட் ஆகிடுறாரு. உங்களையே பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவங்க 2 பேரும் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வி மட்டும் உங்களை பார்த்து உங்கள் பின்னாலேயே வராரு. நீங்கள் ஒரு இடத்துல நின்று ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி நான் சியோலுக்கு போயிட்டாப்பான்னு இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. வி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்கிறீங்க, மச்சான் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்கிறீங்க. அங்கே ஃபைட் போட்டுட்டு இருக்க ஜேகேவும் ஜிமினாவும், டே வியை காணோண்டான்னு சொல்லி அப்போ தான் தேடுறாங்க. ஜிமினா சொல்கிறாரு, டேய் நம்ம ஃபைட் பண்ணிகிட்ருக்க கேப்பில் இவன் மட்டும் போய் சைட் அடிக்க போயிட்டான் போலடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்திகிட்டு இருக்காரு. ஜேகே கண்டுபிடிச்சிடறாரு, டே அவன் அங்கே இருக்கான்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வி கிட்ட போகிறாங்க. ஜிமினா, டே என்னை விட்டுட்டு நீ மட்டும் இங்கே தனியாக வந்து சைட் அடிச்சிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி ஜிமினா கேட்குறாரு. அதுக்கு வி, அங்கே பாருடான்னு சொல்லிட்டு ஜிமினா கண்ணத்தை பிடிச்சி இப்படி திருப்பி விடுறாங்க. உங்களை காட்டுறாரு. ஜிமினாவும் ஜேகேவும், டே யாரா இவோ அவ்வளோ அழகாக இருக்கிறா, இந்தியன் கேர்ள்ஸ் இன்னும் க்யூட்டாவாடா இருப்பாங்கன்னு ஜேகே கேட்குறாரு. ஜிமினா சொல்கிறாரு, நான் தான் சொன்னல, எங்கடா என் பேச்செல்லாம் கேட்குறீங்க. வி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கார், பிகாஸ் அவர் ஆல்ரெடி க்ளீன் போல்ட் ஆகிட்டார். அப்புறம் 3 பேரும் உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் சடனாக ஸ்லிப் ஆகிற மாதிரி கீழே குனிஞ்சு உக்காந்துடுறீங்க. அதை பார்த்த ஜேகே எல்லாரையும் தள்ளி விட்டு ஓடி செக் போஸ்டெல்லாம் தாண்டி ஜம்பெல்லாம் பண்ணி ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் போட்டு குடுன்னு அங்கே இருந்த குழந்தைங்க கையில் ஐஸ்கிரீமெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு குரங்கை விட மோசமாக ஓடி வந்து உங்களை தூக்கி, மேடம் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையேன்னு கேட்குறாரு. நீங்கள், ஹலோ சார், நான் ஜஸ்ட்டு ஷூலேஸ் தான் கட்டிகிட்டு இருந்தேன், நீங்கள் தான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்க ஐஸ்கிரீமெல்லாம் தள்ளி விட்டு என்னையும் ஷூலேஸ் கட்ட விடாமல் தூக்கி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜேகேக்கு மொக்க கொடுத்துட்றாங்க. ஜேகே மொக்க வாங்கினதை பார்த்து ஜிமினாவும் வீக்கும் கீழே விழுந்து புரண்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜேகே பல்ப் வாங்கிட்டு வராரு. ஜிமினா கேட்குறாரு, டே இந்த மொக்க வாங்க தான் குரங்கை விட மோசமாக சம்பவம் பண்ணிட்டு போனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஜேகே, டே மூடிக்கிட்டு இருற விஷ ஊசி, நானே கடுப்பில் இருக்க, நீ மேற்கொண்டு கடுப்பு ஏற்றாத சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஜிமினா சொல்கிறாரு, இந்த பொண்ணை நான் சைட் மட்டும்தான் அடிப்பேன், இவன் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாலாம் வேணான்னு சொல்கிறாரு. வி, என்னடா இப்படி சொல்கிற, அதுக்கு ஜிமினா சொல்கிறாரு, டே அவள் என்னை விட 2 inches ஹைட்டாக இருக்காடா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஜேகே சொல்கிறாரு, டே அதுக்கு தான் வளரணும்னு சொல்கிறது, உனக்கு மூளையும் வளரல நீனும் வளரலன்னு சொல்கிறாரு. டே அவ்வளோதான், அவளை நான் கேர்ள் ஃப்ரெண்டாக தான்டா ஆக்கிக்க மாட்டேன், பட் அவளை கரெக்ட் பண்ணி காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினா சவால் விடுறாரு. இங்கே இப்படியே பேசுனதுனால உங்களை மிஸ் பண்ணிடுறாங்க 3 பேரும். வி கேட்குறாரு, டே எங்கடா போனா அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஜிமினா சொல்கிறாரு, உன்னால தான்டா ஜேகே அவளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஜேகே சொல்கிறார், என்னது என்னால் மிஸ் பண்ண, டே உன் மூஞ்ச உடைக்காமல் விட மாட்டேன்டா, ஒழுங்காக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினா திட்டுறாரு. வி சொல்கிறாரு, நானாவது ஒழுங்காக ஃபாலோ பண்ணி இருப்பேன், இப்படி வந்து கெடுத்து விட்டீங்களாடா ஜிமினாவும் ஜேகேவும். ஜிமினா சொல்கிறாரு, நான் போய் என்ட்ரன்ஸில் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போது ஜேகே சொல்கிறாரு, டே அந்த பொண்ணை நான் கரெக்ட் பண்ணி காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்ருக்காரு. அப்படி விட்டுட்ருக்கும்போது ஜேகேவோட ஷோல்டர்லேயும் வியோட ஹிப்லேயும் யாரோ கை வைக்கிறாங்க.
அது ரொம்ப கை வச்சு அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வியும் ஜேகேவும் ஷாக் ஆகிடுறாங்க. போன ஜிமினாவும் ரிட்டன் வந்து ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அது நீங்கள் தான். இவங்க மாஸ்க் போட்டு இருக்கிறதுனால யாருன்னு அவங்கக்கிட்ட அந்த பொண்ணு திமிரு பிடிச்சது கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் ட்ரை பண்ணுறதும் வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வி சமாளிக்கிறாரு. இல்லை மேடம், நாங்கள் சும்மா தான் பார்த்துட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் ஓகே நல்லது, அப்படி நீங்கள் சும்மா பார்க்குற மாரி இருந்தால் ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது. அந்த எஸ்எம்எஸை பார்க்குறீங்க. உங்கள் ஃபோனில் லாக் ஸ்க்ரீனில் பிடிஎஸ் இருக்கிறத வியும் பார்க்குறாரு. வி கேட்குறாரு, நீங்கள் பிடிஎஸ் ஆர்மியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு பிடிஎஸ்ன்னு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறீங்க. ஜிமினா சொல்கிறாரு, பிடிஎஸும் நாங்களும் க்ளோஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வி சொல்கிறாரு, உங்களுக்கு அதில் க்யூட்டாக அழகாக த மோஸ்ட் ஹேண்ட்ஸம் பாய் வி, அவனை தானே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பில்டப் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் வேணும்னே இல்லை, எனக்கு வியை பிடிக்காது, ஏன்னா அவன் லூசு மாதிரி பண்ணுவான், ஸோ எனக்கு அவனை பிடிக்காதுன்னு சொல்லிடுறீங்க, பட் உண்மையிலே உங்களுக்கு வீணா உயிர். இதை கேட்ட வி, அவளை செத்தடி, எங்கள் கம்பெனிக்கு தானே வேலைக்கு வர, உன்னை அங்கே பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே நினைக்கிறாரு. ஜேகே அண்ட் ஜிமினா இதை அங்கேயே அவங்களும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தூரமாக நின்று நீங்கள் 3 பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் ஸ்டாஃப் கிட்ட ஒருத்தன் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கான். அதை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் உடனே பாய்ஸ் கிட்ட, பாய்ஸ் 1 செகண்ட் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. ஜிமினா கேட்குறேன், எங்கடா போகிறா அவ அப்படின்னு சொல்லிட்டு. அதோ அங்கே ஒருத்தன் வம்பிழுத்துட்டு இருக்கானே, அவனை தட்டி கேட்க போகிறாடா அப்படின்னு சொல்லிட்டு வி சொல்கிறாரு. அதுக்கு ஜேகே சொல்கிறாரு, என்ன தட்டி கேட்க போகிறாடா, ஊர் விட்டு ஊர் வந்து அவனோட தட்டி கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நேராக அந்த மிஸ்பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட போகிறீங்க. அந்த மிஸ்பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கவனை பலார்னு 2 அறை விடுறீங்க. அதை பார்த்து வி ஜேகே ஜிமினு ஷாக் ஆகிடுறாங்க. ஜிமினா சொல்கிற, டே மச்சான், இவ பொம்பளையே, இது பொண்ணே இல்லைடா, பொம்பளை புரூஸ்லிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் ஃபைட் பண்ணுறதை பார்த்து அந்த இடத்துக்கு வந்து ப்ரெஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ப்ரெஸ்ஸை பார்த்ததும் வி ஜேகே ஜிமினா இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறம் உங்கள் பாஸ் வந்து எல்லா ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணுறாங்க. இதோட இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டுமாரோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த எஃப்எஃப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூவாக எஃப்எஃப் கேட்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until டாடா, பாய் பாய். I am your MC from Dream World with 7 Kings. Thank you for watching. Bye bye.